Hey guys, welcome back to my channel. So, இப்போ நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா என்னோட பேர் பாரதி அண்ட் இந்த சேனலில் நிறைய DIML வீடியோஸ் அதுக்கப்புறம் வந்து ஸ்கின் கேர் ஹேர் கேர் இதை பற்றின வீடியோஸ்லாம் நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அதெல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் ஆல்சோ வந்து இன்னும் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணல அப்படின்னா இன்ஸ்டாகிராமோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அண்ட் ஆல்சோ வந்து இதுதான் என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி. இங்கேயும் வந்து என்ன ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கலாம். அண்ட் இந்த வீடியோ இதை பற்றி இருக்க போது பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நான் ஊட்டி டூர் போனேன். அது வந்து இன்ஸ்டாகிராமில் நீங்கள் வந்து என்ன ஃபாலோ பண்ணியிருந்தா தெரியும் உங்களுக்கு. ஸோ நாங்கள் வந்து ஸ்டோரி போட்டிருந்தேன். ஸோ அந்த டூரோட vlog தான் வந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இது வந்து பார்ட் 2. பார்ட் 1 வந்து நீங்கள் பார்க்கல அப்படின்னா இதுதான் வந்து பார்ட் 1. ஸோ இதை பார்த்து முடிச்சுட்டு இதுக்கப்புறம் இது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து ஒரு புரியும். ஸோ இல்லைனா உங்களுக்கு வந்து புரியாது, கண்டினியூவாக நீங்கள் பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். ஸோ அதனால் வந்து அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் வந்து லிங்க் கொடுத்துறேன். ஸோ அங்கேயும் வந்து செக் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் ஆல்சோ வந்து இங்கேயும் நான் ஸ்க்ரீன் கொடுத்துட்றேன். ஸோ இதான் பார்ட் 1 அண்ட் இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து பார்ட் 2. ஸோ யா காய்ஸ், மே 15th அன்றைக்கி நைட்டு நாங்கள் வந்து ட்ராவல் பண்ண ஸ்டார்ட் பண்ணி மே 16 வந்து நாங்கள் வந்து ஊட்டி போய் ஒரு ஊட்டிக்குள்ளே நாங்கள் வந்து என்ட்ரு ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக மோஸ்ட்லி வந்து ஒரு 10 மணி 9:30 தான் நாங்கள் வந்து அங்கே போய் சேர்ந்தோம். அதாவது நாங்கள் ஸ்டே பண்ணுற இடத்துக்கு வந்து அந்த டயத்தில் தான் நாங்கள் போய் சேர்ந்தோம். ட்ராவல்லே ஐயோ என்னடா விட்டால் இறங்கி ஓடிடலாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பிகாஸ் வந்து ரொம்ப நேரம் வந்து எப்படி சொல்கிறது, பஸ்லேயே இருக்க முடியாதுல்ல, ஒரு மாதிரி பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் அந்த ரோடு வேறு மாதிரி இருக்குமா, வளைஞ்சு போயிட்டு இருந்துச்சு. எல்லாத்துக்குமே ஒரு மாதிரி பண்ண ஆரம்பிச்சிச்சு. ஸோ எப்படா போய் சேருவோம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. மேலே ஏற வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு மாதிரி வந்து பண்ண ஆரம்பிச்சிருச்சு. காதெல்லாம் அடைச்சி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பட் இட்ஸ் ஓகே, ஒரு தடவை தானே ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்ட்டும் தோணுச்சு. ஸோ அதுதான் பார்த்துட்ருக்கேன். ஸோ ஏன் ஒரு வழியாக போய் அந்த தங்க வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்தாச்சு. போன உடனே அப்படியே நான் படுத்துட்டேன். செம்ம டயர்ட் ஆக்சுவலி. ஸோ ஆக்சுவலி வந்து போன ஒரு 1 hourலேயே வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு ரெடியாகி இங்கே அசம்பிள் ஆகணும், அப்போ தான் நான் வந்து கூட்டிகிட்டு போவேன் அப்படின்ற மாதிரி சொன்னதுனால சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து அசம்பிள் ஆகிட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா டைகர் ஃபாரஸ்ட் போயிட்டுருக்கோம். ஸோ எனக்கு வந்து எடிட் பண்ணும்போதெல்லாம் சரி கன்ஃபியூஷன், எந்தெந்த பிளேஸ் போகணுன்றதவே நான் சுத்தமாக மறந்துட்டேன். அதுக்கப்புறம் கூகுளில் போய் டைப் பண்ணி இந்த பிளேஸ்க்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் டிசைட் பண்ணேன். ஸோ அதுதான் பாதி விஷயம் நான் மறந்துட்டேன். பிகாஸ் மே தான் போனேன். இப்போ ஒரு 2 months வந்து ஆயிடுச்சு. அதனால் வந்து எனக்கு பாதி விஷயம் மறந்து போச்சு. வீடியோ பார்த்துமே எனக்கு வந்து இது வந்து எந்த பிளேஸ் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஸோ இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா டைகர் ஃபாரஸ்ட் போகிறோம்.
ஆக்சுவலி டைகர் ஃபாரஸ்ட் தான் ஃபஸ்ட்டு போகணுன்னு நம்புகிறேன். பிகாஸ் வந்து எனக்கு கன்ஃபார்மாக தெரியல. நாங்கள் செமினார் ஒன்று அட்டன் பண்ண வேண்டியதாக இருந்தது. ஸோ செமினார் அட்டன் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து ஃபாரஸ்ட் போகணுமா இல்லை ஃபாரஸ்ட் போயிட்டு செமினார் அட்டன் பண்ணோமான்னு எங்களுக்கு தெரியல கன்ஃபார்மாக. எனக்கு தெரியல. ஸோ அதுதான் இப்போ வந்து நம்ம ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இப்போ தான் நம்ம வந்து என்ட்ரி ஆகிருக்கோம். அந்த ஒரு மாதிரி வேன் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க, ஃபாரஸ்ட்லேயே வந்து அரேஞ்ச் பண்ணுவாங்கள்ல. ஸோ அதுக்கு வந்து சார்ஜ் பண்ணிவிட்டு ஒரு வேனில் வந்து ஃபுல்லாக கேர்ள்ஸ், அதுக்கப்புறம் இன்னொரு வேனில் வந்து ஃபுல்லாக பாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக செப்பரேட் பண்ணி காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போனாங்க. அந்த காடு பேர் வந்து டைகர் ஃபாரஸ்ட்டுன்னு தான் நினைக்கிறேன். ஸோ அந்த டைகர் ஃபாரஸ்ட்டில் நாங்கள் டைகரே பார்க்கல, மித்தெல்லாம் பார்த்தோம். மித்தெல்லாம்னா மான், அதுக்கப்புறம் காட்டு எருமை, ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தோம். பட் ஆனால் டைகரை நாங்கள் பார்க்கவே இல்லை. அண்ட் ஆல்சோ வந்து உள்ளே வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு வாட்டர் ஃபால்ஸ் வந்து இருந்தது. ஸோ அது வந்து செம்ம வியூவாக இருந்தது. எனக்கு போனதுலேயே வந்து அந்த வாட்டர் ஃபால்ஸ் தான் ரொம்பவே பிடிச்சது. ஸோ அதுதான் இது இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த வாட்டர் ஃபால்ஸ், அதுக்கப்புறம் அந்த காடெல்லாம் சுற்றி பார்த்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து பல மேடுகள், பல பள்ளங்கள் எல்லாமே தாண்டி நாங்கள் வந்து நடந்து எங்கே போயிட்டுருந்தோம் அப்படின்னா, ரொம்ப சின்சியராக செமினார் அட்டன் பண்ணுறதுக்காக நாங்கள் வந்து போயிட்டுருந்தோம். அது அவ்வளோ பெரிய செமினார்லாம் கிடையாது. அதாவது புலிகள் சரணாலயம் தான் நினைக்கிறேன். ஸோ அதை பற்றி ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் தான் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்து கொடுத்துருந்தாரு. ஸோ அது கேட்குறதுக்காக நாங்கள் வந்து எல்லோரும் ஆர்வமாக நடந்து போயிட்டுருக்கோம். ஸோ அதுதான் அந்த நடக்கிற அந்த ஒரு இது நல்லா இருந்துச்சு. அந்த நேச்சரோட நடக்கிற அந்த ரோட்டில் வந்து யாருமே கிடையாது, நாங்கள் மட்டும் தான் நடந்து போயிட்டுருக்கோம். சுற்றி ஃபுல்லாக காடு, இந்த சைடும் அந்த சைடு வந்து தண்ணி போயிட்டுருக்கு. செம்மையாக இருந்துச்சு அந்த இது நடக்கிறது. ஸோ அதுதான் ஆக்சுவலி இன்னொரு டிசப்பாயின்மெண்ட் அப்படின்னா, அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போனோம் அப்படின்னா சார்ஜ் பண்ணுவாங்களே. ஸோ ஒரு பர்சனுக்கு வந்து 500 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணாங்க. பட் அந்த 500 ரூபாய்க்கு அது ஒர்த்தா அப்படின்னு கேட்டால் சுத்தமாக நான் ஒர்த்து இல்லைன்னு தான் சொல்வேன். நான் வரல அப்படின்னு தான் சொன்னேன். எல்லாருமே வராங்க, நீ மட்டும் வரலன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. வேறு வழியே இல்லாமல் நானும் காசை வந்து தண்டமாக கொடுத்துட்டேன். ஸோ வேஸ்ட்டாக போச்சு. எனக்கு வந்து அவ்வளோ ஒர்த்து இல்லை, உள்ளே எதுவுமே இல்லையே, வெறும் மரம் காடு தான் இருந்துச்சு. நம்ம வந்து உள்ளே போகிறதே வந்து அனிமல்ஸ் ஏதாவது இருக்கான்னு பார்க்குறதுக்கு தான். பட் அது எதுவுமே இல்லை அப்படின்னும் போது கொஞ்சம் ஒரு டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி வந்து பெங்களூரில் வந்து ஃபேமிலி கூட நான் வந்து போயிருக்கேன், பனார்கேட்டா ஸூ அப்படின்னு சொல்லிட்டு. செம்ம எக்ஸ்பீரியன்ஸ், சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே பக்கத்தில் நடந்து போயிட்டு இருந்துச்சு. சிங்கம், கரடி, புலி அப்படின்னு சொல்லிட்டு வேறு லெவலில் இருந்துச்சு அதோட எக்ஸ்பீரியன்ஸு. பட் ஆனால் அங்கே கொடுத்த காசு வந்து இங்கே ஒர்த்தா அப்படின்னு கேட்டால் சுத்தமாக ஒர்த்து இல்லை தான் சொல்வேன். அண்ட் இப்போ நம்ம வந்து எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, செமினார் அட்டன் பண்ணுறதுக்கு இதுதான் வந்து அந்த என்ட்ரன்ஸ், அந்த கிளாஸ் வந்து நடக்கிறதுக்கு இதுதான் என்ட்ரன்ஸு. ஸோ நாங்கள்லாம் அதுக்குள்ளே தான் உள்ளே போயிட்டுருக்கோம். இங்கே ஒரு ஸோ செமினார் வந்து கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் வெளியில் வந்தோம் அப்படின்னா யானைக்கு வந்து சாப்பாடு கொடுத்துட்ருந்தாங்க. ஸோ அதை வந்து குட்டியாக ஒரு கிளிப் எடுத்திருக்கேன். எல்லோரும் அதை புதுசாக இது வரைக்கும் யானையை பார்த்ததே இல்லை, அது மாதிரி புதுசாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி பார்த்துட்டு இருந்தாங்க. அண்ட் அந்த குட்டி கிளிப் வந்து நான் எடுத்திருக்கேன். அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கே பன்னியும் இருந்துச்சு. ஆக்சுவலி யானைக்கு உண்டான மரியாதையும் போயிடுச்சு. ஸோ பன்னியும் வந்து யானை பக்கத்துலேயே நின்று இருந்துச்சு. ஸோ அது ஒரு ஃபன்னாக போயிட்டு இருந்துச்சு. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்ட் 3 வந்து வீடியோ நான் வந்து கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன். இன்னும் ஒரு 2 to 3 டேஸில் வந்து நான் அப்லோட் பண்ணிடுவேன். ஸோ அதுக்கப்புறம் இந்த இது வந்து இந்த பர்டிகுலர் டே வந்து 16th May 16th வந்து இப்படி தான் போச்சு. ஸோ 3 வந்து நாங்கள் போய் பார்த்தோம், செமினார், அதுக்கப்புறம் ஃபாரஸ்ட், அதுக்கப்புறம் யானைக்கு வந்து சாப்பாடு விட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த 3 வந்து நாங்கள் பண்ணோம் அந்த பர்டிகுலர் டேயில். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கிளம்பி ரூமுக்கு வந்துட்டோம். ஹோப் யூ ஆல் என்ஜாய் திஸ் வீடியோ. அண்ட் நெக்ஸ்ட் வீடியோ வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அண்ட் லைக் அண்ட் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் டு இட்ஸ் பாரதி. அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.